இன்னும் ஜூமிங் பண்ணால் தான் கிளாரிட்டியே நல்லா இருக்குது. வாங்கினேன் 50. இப்போ இது பெஸ்ட்டா இல்லைன்னா ஐஃபோன் பெஸ்ட்டா? ஸோ ஹாய் கைஸ், இன்னைக்கு என்ன ஃபர்ஸ்ட் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ மவுண்டெயின் வந்து நான் ஃபுல்லாக காட்டியிருப்பேன். அந்த மவுண்டெயின் வந்து அழகாக போயிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து மவுண்டெயினில் ஒரு காவாசியை காணாது சில இடத்துல. ஸோ இன்னைக்கு வந்து பேசக்கூடிய டாப்பிக்கே இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, அண்ட் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, அந்த ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஸோ இது வந்து எங்கே உள்ள இடம் அப்படின்னா, எங்கள் நாகர்கோயிலில் வந்து ஆலம்பாறை சைடு, இப்போ ஆலம்பாறைக்கு போகிற வழியில் இல்லை சுங்காங்கடை மலை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு நான் காலேஜ் படிக்கும் போது இதை வந்து குறைய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து நான் போகும்போது, நான் இப்போ வந்து சோழியை தீர்த்துப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனால் வந்து இப்போ நான் போகும்போது அந்த வேலை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அங்கே மழை எதுவும் குடையலை. நான் கடைசியாக ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி, 2-3 வருஷம் முன்னாடி நான் அந்த சைடு போகும்போது இந்த மலையை வந்து நான் பார்த்தேன். அப்போ எந்த லெவலில் குறைஞ்சி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கதான் எனக்கு தோணுது. அப்போனா 2-3 வருஷம் முன்னாடியே நிப்பாட்டிட்டாங்கன்னு நான் நினைக்கேன். ஸோ நம்ம இன்னைக்கு 2 டாபிக் தான். ஒன்று வந்து மலையை குறைஞ்சா என்ன பிரச்சனை, நம்ம வந்து எப்படி இனி குறைய விடாம நம்ம வந்து தடுக்கலாம் அப்படின்னு. ஸோ மலையை வந்து குறைஞ்சா என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து மழை வந்து பெய்யாது. இப்போ நம்ம வந்து ஒரு மவுண்டெயின் அங்கே இருக்கு அப்படின்னா, இந்த மேகமூட்டம் வந்து இப்போ ஈரப்பதம் உள்ள மேகமூட்டம் வந்து என்ன செய்யும்னா, மவுண்டெயின் 2 இடத்துல இருக்கும்போது அது வந்து இந்த சைடும் மவுண்டெயின் இந்த சைடும் மவுண்டெயின்னா மேலே இருக்கக்கூடிய மேகமூட்டம் வந்து இங்கேயும் அங்கேயும் அடுத்த சைடு போகாம அதுக்குள்ளே சுற்றி நிற்கும். அப்போ வந்து நமக்கு என்னன்னா அந்த மழை வந்து பெய்யும். இப்போ வந்து நமக்கு மழை வந்து அந்த இடத்துல மவுண்டெயின் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா மழை பெய்யுறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா காற்றடிச்சு அந்த மேகம் வந்து பெய்யும், அடுத்த இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகும். ஸோ சென்னையில் இல்லைன்னா இந்த மவுண்டெயின் இல்லாத இடத்துல வந்து மழை பெய்யுது கம்மியாக இருக்கும். அதுக்கு ரீசன் என்ன, இல்லைன்னா சீசனல் ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. சீசன் மழை வந்து பெய்யுது அப்படின்னு. ஸோ அது பெய்யாமல் இருக்க ரீசனை வந்து இதான். அந்த இடத்துல வந்து சீசன் படி வந்து மழை பெய்யாது, எப்போ தோணுதோ அப்போ பெய்யும் அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நமக்கு மவுண்டெயின் இல்லாதனால அந்த காற்றடிச்சு அந்த மேகம் வந்து அப்படியே வந்து அடுத்த இடத்துக்கு போய் அங்கே பெய்தான் மழை பெய்யும். ஸோ இது ஒன்று.
ரெண்டாவது மவுண்டைன் வந்து நம்ம கிரியேட் பண்ணலாம் முடியாது. இப்போ எக்கச்சக்க சின்ன சின்ன மண்ணெல்லாம் சேர்ந்து தான் கல்லாட்டு சேஞ்ச் ஆகி ஸோ இன்னைக்கு வந்து மவுண்டெயினாக இருக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து மொத்தமாக பிரித்து பார்த்தீங்கன்னா சின்ன மண் தான் அதுக்கு ரீசனாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இது எப்படி நடக்குது ப்ராசஸ்னால் எல்லாமே எவல்யூஷன் தான். ஸோ ரொம்ப வருஷமா அது அப்படியே நீங்களே யோசிச்சு பாருங்க. கையளவுக்கு மண்ணை எடுத்து நம்ம வந்து அந்த மண்ணை வந்து கொஞ்சம் ஒழுங்கா பிடிச்சி அப்படி கையளவு மண்ணை எடுத்து நம்ம அப்படி வைக்கோம் அப்படின்னா அது வந்து கல்லா சேஞ்ச் ஆகணும்னா அப்போ அதுக்கு வந்து எவ்வளோ நாள் வந்து தேவைப்படும். ஸோ அதுதான் இங்கே வந்து நடக்குது. இது அவ்வளோ ஈஸியாக 1-2 வருஷம் இல்லைன்னா 100 இயர்ஸ் அப்படின்லாம் இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் 1000 இயர்ஸ்க்கு மேலே ஆகும். அது 1000க்கும் மேலே தான் ஆகும். ஏன்னா வந்து இது அவ்வளோ ஈஸியாக வந்து கல்லெல்லாம் சேஞ்ச் ஆகுது, மண்ணெல்லாம் ஒன்று சேர்ந்து. ஸோ அப்படி இன்னைக்கு வெயிட் ஆகி இருக்கதான் மலை. இந்த மலை இந்த மவுண்டெயின்லாம் வந்து நம்ம குறைஞ்சோம் அப்படின்னா நம்மளால வந்து இது அழிக்கிறது ஈஸி, ஆனால் இதை வந்து ஆக்கிறது கஷ்டம். மூணாவது விஷயம் நம்ம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா நீர் ஊற்றுல நமக்கு வந்து இந்த ஆற்றுக்குள்ள வந்து குளிப்பாங்க, இல்லைன்னா சொல்லுவாங்க எங்கூரில் வந்து ஆறு உண்டு, குளம் உண்டு, குட்டெல்லாம் உண்டுன்னு. ஸோ இது வந்து மலை இருந்தால் தான், மவுண்டெயின் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நீர் ஊற்று வந்து எடுக்கும், சுத்தமான தண்ணி. ஆக்சுவலாக வந்து நம்ம கடல் தண்ணி வந்து உப்பாக இருக்கும், ஆனால் போர்லாம் நம்ம போடுவோம்ல, நம்ம போடக்கூடிய போர் இது எல்லாமே வந்து இந்த நீர் ஊற்று தான். இதுதான் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தண்ணி. என்ன ஆகுனா மழை இருக்கும்போது இந்த குற்றாலம்லாம் பார்த்துருப்பீங்க, குற்றாலம் அருவி அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, எல்லாமே இதான். அந்த நீர் ஊற்று அப்படி மேலே வருது அப்படின்னா மலைக்கு உள்ள இருந்து அப்படி அது இட்ஸ் மை நேச்சர், ஓகேயா, மேலே வந்தாது. ஸோ இதான் வந்து ஆகாட்டு போகும். சில இடத்துல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதுல இருந்து பிராஞ்ச் எடுத்து வெட்டி குளமா வச்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே சிவிலைசேஷன் இருக்கும், அவங்களுக்கு தண்ணி வேணும்னா அது குளமாட்டம் இருக்கும், அந்த குளம் வந்து வத்தாம இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பை நேச்சர் டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வந்து தண்ணி மவுண்டெயின்ல இருந்து நீர்விட்டா போகும்போது நீங்கள் அதை எடுத்து இங்கே வந்து குளமாட்டு நீங்கள் வெட்டி குளம், அதுக்கு அடுத்து வந்து கிணறு, அதுக்கு அடுத்து வந்து பாண்டு, சின்ன சின்ன குட்டை அதுலாம் வந்து எக்கச்சக்கமாக வெட்டி வைப்பாங்க இங்கே. இதுக்கு ரீசன் வந்து இதான். இந்த மவுண்டெயின் அழிச்சிங்கன்னா இந்த தண்ணி சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஆக்சுவலாக இந்த தண்ணி சோர்ஸ் இல்லாமல் நீங்கள் இந்த மவுண்டெயின் இல்லாமல் இந்த தண்ணி சோர்ஸ் வந்து இல்லாமல் நீங்கள் போர் போட்டாலும் உங்களுக்கு வந்து யூஸ்லெஸ் தான். நமக்கு நம்ம மலையை வந்து கொடுங்க அப்படின்னா இந்த நீர்வீழ்ச்சியெல்லாம் நமக்கு வந்து இருக்காது, எல்லாமே அழிஞ்சு போகும். அடுத்த டாபிக் வந்து நமக்கு மலையை வந்து குடையாமல் எப்படி தடுக்கலாம். அதுக்கு சிம்பிள், மலையை குடையும் போது நம்ம போய் குடையாதீங்கன்னு சொல்லணும், அவ்வளோதான். நம்ம போய் ஸ்ட்ரைக் பண்ணணும், இல்லைனா வந்து நம்ம கலெக்டருக்கு இல்லைன்னா மேயர் இல்லைன்னா எம்பி எம்எல்ஏ நம்ம வந்து போய் மனு கொடுக்கணும். இல்லைன்னா அந்த சைட்டில் போய் நீங்கள் வந்து மலையை வந்து குடையக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து அவங்க கிட்ட போய் நம்ம வந்து பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா. ஏன்னா இந்த மலை வந்து ஸ்டார்டிங்கில் குறைஞ்சாங்க, அப்போ இருந்த எம்எல்ஏ எம்பி இல்லைன்னா கலெக்டர் மேயர் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த லோக்கல் கவுன்சிலர் எல்லாத்துக்குமே, பஞ்சாயத்து தலைவர் எல்லாத்துக்குமே வந்து இந்த மலையை குறைஞ்சது இல்லை யார் குடையா எல்லாமே தெரிஞ்ச விஷயம். நம்ம அதுக்குள்ளே போகணும், யார் குறைஞ்சா எதுக்காக குறைஞ்ச எதுக்காகனா வீடு கட்ட ஜல்லி அந்த இது பிஸ்னஸ் தான். ஸோ இதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் வந்து குறைஞ்சது எப்படி இப்போ நிப்பாட்டிட்டாங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நம்ம அந்த குறைஞ்ச அந்த டாப் அந்த பாலிடிக்ஸ்குள்ளே வந்து நம்ம போகணும். ஏன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சு நடக்கும், எதுவுமே வந்து தெரியாமல் நடக்க போவதில்லை. யாருமே வந்து நைட்டோட நைட்டாக வந்து மலையை குறைஞ்சிக்கிட்டு போவாங்க அப்படின்னு இல்லை. நைட்டு வேலை நடந்தாலுமே இந்த அஃபிஷியல்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக தெரிய போக தான் செய்யுது. பட் இருந்தாலும் அவங்க வந்து அந்த டைமில் கமிஷன் வாங்கிட்டு அலோவ் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய அந்த மேயர், இப்போ இருக்கக்கூடிய கலெக்டர் எல்லாம் சேர்ந்து இப்போ தடுத்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன், ஹேண்ட்ஸ் ஆஃப். அண்ட் இது இனி நடக்காமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நாகர்கோவில் மக்கள் வந்து எப்போவுமே இன்னொரு இடத்துல சென்னை, கோயம்புத்தூர் எங்கே போனாலுமே வந்து என்ன பெருமையாக பேசணும் அப்படின்னா எங்கள் இடம் வந்து ரொம்ப பச்சை பசங்க ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய மலையெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் நாங்கள் நட்டு வைக்கலை, பை நேச்சர் டிஃபால்ட்டாக வந்தது. இதை நம்ம வந்து அழிச்சோம் அப்படின்னா நம்ம வெளியில் போய் தலை காட்ட முடியாது, வெளியில் போய் நம்ம சொல்ல முடியாது. இப்போ சென்னைனா சிட்டின்னு அடையாளம் உண்டு, நமக்கு அடையாளம் வந்து இதான். நம்ம இதே வந்து இப்போ சென்னையை வந்து ஃபுல்லாக சிட்டி, அதை வந்து ஃபுல்லாக வில்லேஜாக சேஞ்ச் பண்ணிட்டு எல்லாம் சென்னைக்கு வாங்கினா சென்னைக்கு என்ன அடையாளம் இருக்கும். ஸோ சென்னைனா சிட்டி, மால் இருக்கும், தேட்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து சுற்றி பார்க்க பீச், அது எல்லாமே எப்போவுமே டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதான் சென்னை. நமக்கு வந்து நேச்சர் இதான் வந்து நமக்கு.
ஸோ நம்ம இங்கே உள்ள நேச்சர் அழிச்சிட்டு நம்ம வந்து இப்போ வெளியில் போய் இப்போ நம்ம அதான் பெருமை பேசுவோம். சென்னை இல்லைன்னா நம்ம ஏதாவது இடத்துக்கு போனோம் அப்படின்னு அங்குள்ள மக்கள்கிட்ட என்ன இருந்தாலும் நாகர்கோவில் மாறாது. ஏன்னா எங்கள் இடத்துல வந்து பச்சை பசங்க ஜில்லுன்னு காற்றடிக்கும், ரொம்ப கூலிங்காக கிளைமேட் நல்லா இருக்கும். நம்ம வந்து பெருமை பேசிட்டு இருக்கோம். நம்ம இங்கே உள்ளதெல்லாம் அழிச்சோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் அங்கே போய் எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம அங்கே போய் நம்ம வந்து ஏபிசிடி எங்கள் இடம் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ அழகான இடம், நம்ம ஏபிசிடின்னு பேசுவோம். அதுக்கப்புறம் நம்ம இப்படி அழிச்சோம்னா கொப்பனுங்க தாடி கூட மிஞ்சாது. ஏன்னா அந்த நிலைமையில தான் நமக்கு இப்போ வந்து இதுவே வந்து எப்படி ஸ்டாப் ஆச்சு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம அழிச்சோன்னா நமக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த ஐகான் நமக்கான அந்த யூனிக்னஸ் வந்து இதான். இது வந்து போச்சுன்னா அப்போ அவ்வளோதான். இந்த டாபிக் நான் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லான டாப்பிக்காக இருக்கும்னு நான் நினச்சேன். தெரியாதவங்களுக்கு இதை வந்து போய் கொண்டு இங்கே உள்ளவங்களும் தெரியாமல் இருக்க போகல, பட் வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேபி தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இதை வந்து போய் சேரணும்னு தான் நான் வந்து டாபிக் எடுத்தேன். அண்ட் இதில் என்ன பாலிடிக்ஸ் அது வந்து எதுவுமே இல்லை. ஏன்னா நடந்து போச்சு. அண்ட் பொலிட்டீஷியன்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் வந்து இது எதுவுமே நடக்காது. அவ்வளோ ஈஸியான மழையை வந்து குறைய முடியாது. ஓகேயா? ஸோ அது நான் போய் இப்போ குறைஞ்சேன் அப்படின்னா என்ன தூக்கி ஜெயிலில் வச்சுருவாங்க. நீங்கள் குறைஞ்சாலும் அதான். ஸோ இதை வந்து கை வைக்காங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய ஆளாக தான் இருக்கணும். அதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எல்லா சைடுமே கவர்மெண்ட் சைடில் வந்து இருக்கும். அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் மீன்ஸ் சப்போர்ட் அவங்களுக்கு வந்து இருக்கும். அது இன்ஃப்ளூயன்ஸ் சொல்ல முடியும், ஒரு சப்போர்ட் நம்ம சொல்லலாம். சப்போர்ட் இல்லாமல் அவங்களால பண்ண முடியாது. ஸோ வந்து எப்படியோ யார் தடுத்தவங்களுக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப். ஸோ இனி நடக்காமல் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆனால் எப்படி இதை வந்து அழிக்க தான் எப்படி அழிச்சிருவாங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து அழிக்க தான் செய்வாங்க. நம்ம இன்னைக்கான தடுக்கலாம், இல்லை இன்னும் 2 வருஷம் கழிச்சு கை வைக்கும் போது ஆனால் நான் இன்னொரு டாபிக் பேசலாம், இல்லைன்னா நம்ம வந்து கோர்ட்டில் கேஸ் போடலாம். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு அப்பப்போ நம்ம வந்து அதை காப்பாற்றலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இதை ஃபியூச்சரில் வந்து அழிக்க தான் செய்வாங்க. ஏன்னா நம்மள வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு வந்து ஜல்லி தான் யூஸ் பண்ணுவோம். ஜல்லிக்கு வந்து கண்டிப்பாக மலையை உடைச்சாதான் முடியும். நம்ம வந்து அப்போ இதுக்கு என்ன சோர்ஸ்னா ஆல்டர்னேட் சோர்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம இருந்துக்கிட்டு இதுதான் சோர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து ஃபோன் பேசணும். நம்ம ஒயரில் கனெக்ட் பண்ணி டெலிஃபோன் பேசணும். அடுத்து வந்து நமக்கு ஒயர்லெஸ் ஃபோன் வந்துச்சு, மொபைல். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் ஆகலையா, எவல்யூஷன் நம்ம வந்து ஆகலையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து இனி வீடு கட்டுறதுக்கும் ஜல்லி மண்ணெல்லாம் யூஸ் பண்ணாமல் என்ன சோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து வீடு கட்டலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இனி ஃபியூச்சரில் வந்து நம்ம இதே போட்டு உடஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லாம் அழிஞ்சு போகும். ஸோ அதனால நான் இந்த டாபிக் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் வந்து எடுத்தேன். ஸோ இதில் வந்து நான் எதாவது தப்பாக பேசியிருந்தேன், இல்லைன்னா நான் பேசினது வந்து சரியில்லை, நீ இந்த டாபிக் நீ வந்து பேசின விஷயத்தில் இதை விட்டுட்ட அப்படி எதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் நான் வேறு டாபிக் பேசினாலும் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் லேட்டாக வீடியோ போட பார்க்கேன். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.